குஜராத்தில் ஓட்டு போட்ட பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி மத்தியில் பாரதிய ஜனதா தலைமையில் வலுவான ஆட்சி அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பாரதிய ஜனதா பிரதமர் வேட்பாளர் மோடி குஜராத் தலைநகர் அகமதாபாத்தில் தனது ஓட்டை செலுத்தி ஜனநாயக கடமை ஆற்றினார். அதன் பிறகு நிருபர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தல் நம்பிக்கை, உண்மை, தன்னம்பிக்கைக்கான தேர்தல் என்றும் ஒட்டுமொத்த நாடே பாரதிய ஜனதாவின் மீது நம்பிக்கை வைத்துள்ளது என்றும் கூறினார். மத்தியில் பாரதிய ஜனதா தலைமையில் வலுவான ஆட்சி அமையும் என்றும் மோடி உறுதிபட கூறினார். भारतीय जनता पार्टी के नेतृत्व में दिल्ली में मजबूत सरकार बनने वाली है और देश की भलाई के लिए करने वाले कामों का खाका भारतीय जनता पार्टी के पास तैयार है. பாரதிய ஜனதா மூத்த தலைவர் அத்வானி தான் போட்டியிடும் காந்தி நகரில் ஓட்டு போட்டார். பாரதிய ஜனதா தலைவர் ராஜ்நாத் சிங் தான் போட்டியிடும் லக்னோவில் மனைவி சாவித்ரியுடன் வந்து ஓட்டளித்தார். பஞ்சாப் முதல்வர் பிரகாஷ் சிங் பாதல், அவரது மகனும் துணை முதல்வருமான சுக்பீர் சிங் பாதல், அவரது மனைவியும் பதிண்டா தொகுதி வேட்பாளருமான ஹர்சிம்ரத் பாதல் ஆகியோர் பஞ்சாபில் உள்ள பாதல் கிராமத்தில் ஓட்டளித்தனர். தெலுங்கானாவில் லோக்சபா தேர்தல், சட்டசபை தேர்தல் இரண்டுக்கும் ஓட்டுப்பதிவு நடந்ததால் மக்களோடு மக்களாக விஐபிக்களையும் பார்க்க முடிந்தது. தெலுங்கு சூப்பர் ஸ்டாரும் மத்திய அமைச்சருமான சிரஞ்சீவி, மகனும் நடிகருமான ராம் சரண் தேஜா மற்றும் குடும்பத்தினருடன் ஹைதராபாத்தில் உள்ள ஓட்டுச்சாவடியில் ஓட்டளிக்க வந்தார். பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நேராக ஓட்டுச்சாவடிக்குள் நுழைய சிரஞ்சீவி முயன்றபோது ராஜா கார்த்திக் எனும் வாக்காளர் ஆட்சேபம் தெரிவித்தார். மத்திய அமைச்சர் என்பதற்காக நீங்கள் வரிசையில் நிற்பவர்களை புறக்கணிப்பதா என்று எதிர்ப்பு குரல் கொடுத்தார். உடனே சிரஞ்சீவி பட்டியலில் பெயர் இருக்கிறதா என்று பார்க்க போனதாகவும் தான் சட்டத்தை மதிக்கும் குடிமகன் என்றும் கூறிவிட்டு நீண்ட வரிசையில் கடைசியாக போய் குடும்பத்தினருடன் நின்றார். இன்னொரு முன்னணி நடிகரான நாகார்ஜுன் மனைவி அமலாவுடன் ஹைதராபாத்தில் ஓட்டளித்தார். அண்மையில் ஜனசேனா எனும் புதிய கட்சியை துவங்கிய நடிகரும் சிரஞ்சீவியின் தம்பியான பவன் கல்யாணும் ஹைதராபாத்தில் ஓட்டளித்தார். இந்தியாவின் முதல் நிலை பேட்மிண்டன் வீராங்கனையான சாய்னா நேவாலும் ஹைதராபாத்தில் ஓட்டளித்தார்.